நம்ம பார்க்க போகிறது ஒரு டேஸ்டியான ஆலு சாட்டு. இது செம்ம டேஸ்டியாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து பானிபூரி எதுவும் இல்லாத டைமில் ஒரு சூப்பரான ஒரு சாட் அதை சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பொட்டேட்டோ வச்சு ஒரு சாட் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம எப்படி பண்ணலான்னு குயிக்காக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம க்ரீன் சட்னி பண்ணிடலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னா, நமக்கு ஒரு கைப்பிடி புதினா வேணும், 2 பச்சை மிளகா, 2 பூண்டு, அப்புறமா ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. அப்புறமா நமக்கு 2 டேபிள் ஸ்பூன் நாட்டு சக்கரை வேணும், 1 டீஸ்பூன் குருமிளகு, 1 டீஸ்பூன் சீரகம் வேணும். அப்புறமா ஒரு ஹாஃப் ஆனியனை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு. இவ்வளோ தாங்க, சிம்பிளாக பண்ணிடலாம். நம்ம சேனலில் நிறைய வாட்டி இந்த குயிக் க்ரீன் சட்னி பற்றி போட்டிருக்கோம். ஆனாலும் உங்களுக்காக இன்னொரு வாட்டி இந்த வீடியோலேயே நாங்கள் போடுறோம். ஸோ இது வந்து குயிக்காக பண்ணிடலாம். இது நீங்கள் பானிபூரிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு அது நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் பானிபூரிக்கு தண்ணி நல்லா லிக்விடாக பண்ணி தண்ணியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம், பானி தண்ணியாக. நெக்ஸ்ட்டு ஆலு சாட்டுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்துடலாம். நம்மளோட ஸ்வீட் அண்ட் ஸ்பைசி க்ரீன் சட்னி ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து 2 பொட்டேட்டோவை பாயில் பண்ணி இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஹாஃப் ஆனியன் இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹாஃப் டொமேட்டோ சாப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி வேணும். அப்புறமா கொஞ்சமாக நமக்கு வந்து பொமோகிரானேட் வேணும். அப்புறம் மசாலா என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, சாட் மசாலா, சில்லி பவுடர், கரம் மசாலா வேணும். அப்புறம் நமக்கு சாட்னாலே பொடி இருக்கணும் இல்லையா? ஸோ இவ்வளோ சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம சாட் வந்து பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம எல்லா பொட்டேட்டோவும் ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாங்க. ஆல்ரெடி வந்து சால்ட்டு போட்டு தான் நம்ம வந்து நல்லா பாயில் பண்ணி வச்சுருக்கனால நீங்கள் சால்ட் ஆட் பண்ண தேவையில்லை. இப்போ வந்து அதில் நம்மளோட மசாலாலாம் போட்டுடலாம். சில்லி பவுடர், சாட் மசாலா அண்ட் கரம் மசாலா எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிடுவோம். ஆலு சாட்டை நம்ம வந்து பிளேட்டிங் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பொட்டேட்டோ எடுத்து வச்சுருக்கோம். அது மேலே கொஞ்சமாக ஆனியன், டொமேட்டோ, அப்புறமா நம்மளோட ஸ்வீட் அண்ட் ஸ்பைசி க்ரீன் சட்னி எடுத்து போட்டுடலாங்க. அப்புறமா அது மேலே கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப், இது வந்து ஆப்ஷனல் தான். அது மேலே கொஞ்சமாக சாட் மசாலா போட்டுக்கோங்க. அப்புறம் நம்மளோட பொடியை நல்லா அது மேலே பழமலான்னு தூவிட்டுருங்க. அது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு அதுக்கு மேலே பொமோகிரானேட் போட்டிங்கன்னா நம்மளோட சூப்பரான ஆலு சாட் செம்மையாக ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, இது குயிக்காக பண்ணிடலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஈவினிங் வந்து நல்லா மழை பெய்கிற டைமில் டக்குன்னு எடுத்து சூடாக இந்த மாதிரி ஒரு சாட் வந்து சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். அப்படியே நமக்கு ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.